எல்லோருக்கும் வணக்கம். சின்ன வயசில் அம்மா அப்பா நம்மளுக்கு புத்திமதி சொல்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் புத்திமதி சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மனைவியாக இருக்கிறவங்க கூட ஒரு நல்ல புத்திமதி சொல்கிறாங்க. இதை கேட்காம கூட ஒரு சிலர் அந்த குடித்து அவங்களுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், கொஞ்சம் கேளுங்க. இளவட்ட வயசினிலே எக்கு தப்பா நடந்து போட்டேன், நண்பரோட ஒன்று சேர்ந்து சந்தோஷத்தில் பீரடிச்சேன். பெத்தவங்க திட்டுறாங்க மாப்பு, முதல்ல குளிக்கணும் வாங்கி வாடா சோப்பு. இளவட்ட வயசினிலே எக்கு தப்பா நடந்து போட்டேன், நண்பரோட ஒன்று சேர்ந்து சந்தோஷத்தில் பீரடிச்சேன். பெத்தவங்க திட்டுறாங்க மாப்பு, முதல்ல குளிக்கணும் வாங்கி வாடா சோப்பு. கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் கை வந்து சேர்ந்துதான், வீட்டுக்கு போற வண்டி கடைக்குத்தான் இழுக்குது. கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் கை வந்து சேர்ந்ததான், வீட்டுக்கு போற வண்டி கடைக்குத்தான் இழுக்குது. லோனு 2 கட்டணம்னு பொண்டாட்டி சொன்னாலே, லோனு 2 கட்டணம்னு பொண்டாட்டி சொன்னாலே, பையில பணமும் இல்ல பாதையும் புரியவில்லை. இளவட்ட வயசினிலே எக்கு தப்பா நடந்து விட்டேன், நண்பரோட ஒன்று சேர்ந்து சந்தோஷத்தில் பீரடிச்சேன். பெத்தவங்க திட்டுறாங்க மாப்பு, முதல்ல குளிக்கணும் வாங்கி வாடா சோப்பு. தோட்டம் துறவுனுதான் தாத்தேன் செத்த சொத்து எல்லாம், நான் குடிச்சு அழிச்சு புட்டேன், ஏமாந்து இழந்து விட்டேன். தோட்டம் துறவுனுதான் தாத்தேன் செத்த சொத்து எல்லாம், நான் குடிச்சு அழிச்சு புட்டேன், ஏமாந்து இழந்து விட்டேன். பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் என்னை விட்டு போனதையா, உடம்புல தெம்பும் கூட கொஞ்சமா குறைஞ்சதையா. குடிச்சு பழகி புட்டேன், வாழ்க்கையை இழந்து விட்டேன். இளவட்ட வயசினிலே எக்கு தப்பா நடந்து விட்டேன், நண்பரோட ஒன்று சேர்ந்து சந்தோஷத்தில் பீரடிச்சேன். பெத்தவங்க திட்டுறாங்க மாப்பு, முதல்ல குளிக்கணும் வாங்கி வாடா சோப்பு. ரொம்ப நன்றி. இது ஒரு பாடலாக இருந்தாலும் கண்டிப்பாக இது யாருக்கோ பயன்படும்னு இந்த பாடல் படிக்கிறேன். குடித்து நம்மளை வீணாக்கிறாதீங்க தயவுசெய்து. உங்களை நம்பி பிள்ளைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் நம்ம காலகாலத்தில் முடியாமல் போயிட்டோம்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தயவு செஞ்சு குடிக்கிறத குறைச்சிக்கங்க. அதுக்கு மேலே விடவே முடியலைனாலும் கொஞ்சமாக குடிங்க, நல்லா சாப்பிட்ருங்க, உடம்பை பார்த்துக்கங்க. இந்த பாடல் எழுதுறதுக்கு இந்த திறமை கொடுத்த எனக்கும், இந்த இசை அடிக்கிறதுக்கு உதவி செஞ்ச இந்த மசாலா பொடி டப்பாவுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இந்த பாடல் யாருக்காவது பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.